வெல்கம் டு செல்லம்மா பாட்டி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் மந்தி. சிக்கன் மந்திக்கு சிக்கன் நம்ம பெரிய பெரிய பீஸாட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் இன்றைக்கி 5 பீஸ் எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா, மந்தி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இப்போது மல்லி, நல்ல மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, லவங்கம், ஜாதிக்காய் ஒரு சின்ன பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஜாதி பத்திரி. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நம்ம மந்தி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஹாஃபாக டிவைட் பண்ணிக்கலாம். நம்ம அதில் ஒரு ஹாஃபை எடுத்துக்கலாம். 1லேருந்து 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, லைம் ஜூஸ், ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறமா குங்குமப்பூ ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் பாதியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணதுக்கு மசாலா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ சிக்கன் பீசஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்ல மசாலாலாம் இடையில போகிற மாதிரி சிக்கனுக்கு இடையில நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இப்போது ரெடியாக வச்சுருக்க மந்தி மசாலாவை இந்த சிக்கன் பீசஸில் நல்லா தடவி வச்சுக்கலாம். இந்த சிக்கன் இடையில உள்ள கேப்பில் எல்லாம் இந்த மசாலா நல்லா போய் ஃபிக்ஸ் ஆகிருக்க மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக தடவி ஊற வச்சுக்கலாம். 1/2 hour ஊற வச்சுருந்தா போதும். சிக்கன் இப்போ நமக்கு நல்லா 1/2 hour ஊறி ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம அதை வேக வைக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். உள்ள அந்த தண்ணி சூடாகும்போது இந்த மாதிரி நல்லா புல் இருக்க ஒரு பாத்திரம் வச்சுட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் வேக விட்டுடலாம். $15 to 20 minutes இதை நல்லா இந்த ஆவியில் வேக விட்டுடலாம். மூடி வச்சு பாருங்கள். குக்கரை லாக் பண்ண வேண்டாம், க்ளோஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு சரியான ஒரு மூடிக்காக வேண்டி அதை நான் இதில் மேலே மூடி வச்சு வைக்க. 20 minutes ஆயிடுச்சு. சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்துச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி வச்சுக்கணும். அடுத்த பக்கம் வேகிறதுக்கு திருப்பி வச்சுக்கணும்.
பாருங்கள், சிக்கன் நல்லா இப்போ வெந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்துச்சு, எடுத்து வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், சிக்கன் வேக வச்ச தண்ணி உள்ளே இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியை நம்ம வந்து மந்தி ரைஸ் குக் பண்ணதுக்கு யூஸ் பண்ணலாம். இது அந்த சிக்கன் வந்ததில் அதுலேருந்து இறங்கி இருக்க மசாலா, சிக்கனில் உள்ள ஃபேட்டு, இந்த சிக்கன் ஜூஸ் சூப் மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாகிடுச்சு. இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த பக்கம்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயிடுச்சு. கடாய் விட்டு அதில் ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வசங்கிச்சு ப்ரௌன் கலரில். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தில் பாதாம் ஊற வச்சு ஸ்கின்னை ஆஃப் பண்ணியிருக்கேன், அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கேஷ்யூ நட், ட்ரை ஆகிடுச்சு. இப்போது ட்ரை கிரேப்ஸ், கிஸ்மிஸ், மந்திக்கு சாப்பிட்றதுக்கு சட்னி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு ஒரு ஆனியனை வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று, கூடவே பூண்டு ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்குங்க. சால்ட் சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. ரைஸு 4 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். இந்த ரைஸை நல்லா கழுவி ஒரு 20 மினிட்ஸு ஊற வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் ஆயில், பட்டை லவங்கம் மசாலெல்லாம் சேர்த்துட்டு green chilli. இந்த மசாலா ஹாஃப் மசாலா நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல ஃபர்ஸ்ட்லேயே, அந்த மசாலாவை
ஆட் பண்ணிக்கலாம். ரைஸானால 8 கப் தண்ணி எடுத்துருக்கோம். இது வந்து நம்ம அந்த சிக்கன் வேக வச்சுருந்த தண்ணி, அது கூடவே நம்ம அரிசிக்கு தேவையான எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அந்த மசாலையில் தண்ணியில் உள்ள உப்பும் இருக்கும். உப்பு அப்புறமா தேவைக்கு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு தண்ணி கொதிக்க விட்டுருவோம். அரிசி ஊற வச்சு தோற வச்சு வச்சுருக்கோம். அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாஃப்ரான், ஒரு 5 to 10 மினிட்ஸு சிம்லே வச்சு மூடி வச்சிடணும். கறித்துண்டு தணல் போட்டு உள்ளே வச்சு அதில் லேசாக ஆயில் விட்டோன்னு சொன்னால் ஸ்மோக் வரும். இந்த நான்வெஜ் பண்ணும்போது இந்த ஸ்மோக்கி வச்சோன்னு சொன்னால் நல்ல ஒரு ஃப்ளேவரும் ஸ்மெல்லும் கொடுக்கும். அப்படியே மூடி ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டுக்கலாம் நம்ம. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.